Hi guys, நான் தான் எல்லாம் வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா சிம்பிளாக ஒரு ஹோம் மேட் வேக்யூம் கிளீனர் பண்ண போகிறோம். வாங்க. இந்த மாதிரி ரெண்டு இடத்துலையுமே மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு இடத்துலையுமே நம்ம கட் பண்ணிடணும். இந்த நடு பீஸ் நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த பீஸும் தான் நமக்கு தேவை, இந்த பீஸ் தேவையில்லை. ஸோ நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். கட் பண்ண பீஸை கீழே போட்டுட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இதான் மோட்டாருக்கு பின்னால் பாசிட்டிவ் இருக்கும். பாசிட்டிவில் ரெட் கலர் வழி தரணும், நெகட்டிவில் பிளாக் கலர் வழி தரணும். ஜாயின் பண்ணியாச்சு. பாசிட்டிவ் வந்து ரெட்டு, நெகட்டிவ் வந்து பிளாக்கு. கேப்பில் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கணும். எதுக்குன்னா இந்த மோட்டரை கரெக்டாக அந்த கேப்போட இதில் இன்சர்ட் பண்ணுறதுக்காக. இந்த மாதிரி செலோடேப் போட்டு இந்த மாதிரி கேப்பையும் மோட்டரையும் நம்ம ஜாயின் பண்ணி வச்சுக்கணும். மோட்டரோட கேப்பில் இந்த மாதிரி ஃபெவிக்விக்கை இந்த மாதிரி போட்டுட்டு பாட்டிலுக்குள்ளே இந்த மாதிரி நம்ம ஒட்ட வைக்க போகிறோம். பின்னால் இந்த மாதிரி ஹோல் போட்டு இந்த கனெக்டரை வெளியே எடுத்துருங்க. அவ்வளோதான். ஃபேன் இந்த மாதிரி இந்த மோட்டரில் கனெக்ட் பண்ணிவிட்டு, ஸோ இந்த நெட்டை வந்து இந்த பாட்டில் சைஸ் ஏற்ற மாதிரி கட் பண்ணி ஒட்டிடணும். இது எதுக்குன்னா வேக்யூம் பண்ணும்போது அழுக்கு வந்து இந்த மோட்டரில் போயிட்டு டஸ்ட் ஆகிடுச்சுன்னா மோட்டர் வீணாக போயிடும். ஸோ அதுக்காக நம்ம அது ப்ரொடெக்ஷனுக்காக இந்த மஸ்கிட்டோ நெட் நம்ம போடுறோம். இந்த மாதிரி தான் நெட்டை நம்ம போடணும். இப்போது இந்த பீஸை வந்து இந்த பீஸ்குள்ளே நம்ம ஜாயின் பண்ணிடணும். அப்படியே ஒன்றுமே இல்லை, இந்த மாதிரி லைட்டாக உள்ளே தள்ளி அப்படியே நம்ம ஜாயின் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி லைட்டாக உள்ளே தள்ளி அவ்வளோதான், ஜாயின் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஜாயின் பண்ணிடணும். இந்த ஃப்ளெக்சிபிள் பைப்புக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஹோல் போட்டுட்டு நம்ம இதை ஃபிட் பண்ணோம். இங்கே இந்த மாதிரி கேப்பில் ஹோல்ஸ் போட்ட உடனே இந்த ஃப்ளெக்சிபிள் பைப்பை இந்த ஹோல்ஸ்குள்ள இந்த கேப்புக்குள்ளே விடணும். ஸோ இந்த அளவுக்கு விட்டால் போதும். ஓகே. ஸோ இங்கே கேப்பாக இருக்குது. நம்ம போட்ட அந்த ஹோல்ஸ் போட்டனால இங்கே கேப்பாக இருக்குது. ஸோ நம்ம டேப் வச்சு நல்லா சுற்ற போகிறோம். நல்லா டேப் போட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா டேப் போடணும். இப்போ இந்த ஹோஸை வந்து கரெக்டாக பாட்டிலில் போட்டு லாக் பண்ண போகிறோம். டைட்டாக லாக் பண்ணணும். இங்கே கட் பண்ணியாச்சு. இது ரொம்ப பெருசாக இருக்குன்னு இங்கே நம்ம கட் பண்ணியாச்சு. ஸோ கட் பண்ண பீஸை அப்படியே ஃபெவிஸ்டிக் போட்டு இந்த மாதிரி ஹேண்டில் மாதிரி ஒட்டிடுங்க. வேக்யூம் கிளீனர் இப்போ ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்ப்போம். ஸோ அடாப்டர் ஒயரை இந்த கனெக்டரில் கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இப்போது ஆன் பண்ணி பார்ப்போம் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு.
இப்போ இதை க்ளீன் பண்ணணுன்னா ஒன்றும் இல்லை, இப்படி இதை எடுத்துட்டு பொறுமையாக எடுங்க. எடுத்துட்டு இப்படி கொட்டிட்டு திருப்பி இதை ஆட்டோஸ்டிக் திருப்பி இதை ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது கண்டென்ட்டோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.